ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலையே நல்லா ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாக டக்குன்னு நம்ம ஒரு 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது பண்ணுறதுக்கு நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ரவை எடுத்த கப்பில் அதே கப்பில் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக கொஞ்சம் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இது கூடவே நான் ஒரு 3 முட்டை உடைச்சி சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அதுவுமே நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நான் 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுட்ரு இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கேக் செய்கிறதுக்கு மாவெல்லாம் ரெடியாக இருக்குன்னு அந்த மாதிரி ஒரு 2 பவுலில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம மாவை ஒரு 1/2 கிண்ணம் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றணும் அப்படின்னா பொங்கிரும். ஸோ அதனால் பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா தண்ணி ரெடியாக நல்லா கொதிச்சிருச்சு. அதில் ஒரு சாண்டு மாதிரி நான் போட்டிருக்கேன். போட்டு ஒரு பிளேட் வச்சு நம்ம இப்போ இதில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் 2 கிண்ணத்தையும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சமாக இந்த மாதிரி பாதாம் நல்லா துருவி சேர்த்துருக்கேன். அப்போ குட்டீஸ்க்கு கொஞ்சம் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா பொடியாக பாதாமை துருவி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டோம் அப்படின்னா நமக்கு கேக் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கேக் செய்ய தெரியாதவங்க கூட செய்யலாம். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். பேசிக்காக கேக் செய்யணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் ஒரு குச்சி வச்சு குத்தி பார்க்குறேன். கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்தணும் அப்படின்னா அப்படியே வந்துடும். அதனால் இப்படி ஒரு ஓரமாக நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுறப்போ ஒரு 1/2 கிண்ணம் ஊற்றினா இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. இந்த கேக் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு நல்லா சுற்றி எடுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கவுத்தி நான் அந்த மாதிரி எடுத்தேன். நல்லா ஈஸியாக டக்குன்னு வந்துருச்சு. கேக்குமே நல்லா சாஃப்டாக இருந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்து. குட்டீஸ்லாம் ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமிங்கில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் இப்போ சம்மர் லீவ்லாம் விட்டுட்டாங்க. ஸோ ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.